செம்பருத்தி அப்படின்ன உடனே ஹேர் க்ரோத்தை அதிகப்படுத்தும்ன்றது தான் நமக்கு ஞாபகத்தில் வரும். நிறைய விஷயத்த செம்பருத்தி கம்மி பண்ணி கொடுக்கும். என்னென்ன விஷயத்த கம்மி பண்ணி கொடுக்கும்னு பார்க்குறீங்களா? முதல்ல உங்கள் தசைகளில் ஏற்படக்கூடிய வலியை இது கம்மி பண்ணி கொடுக்கும். ரெண்டாவது உங்களோட அன்கண்ட்ரோல்டு பிபியை இது ரெகுலேட் பண்ணி கொடுக்கும். மூணாவது ஃபீவரையும் கம்மி பண்ணி கொடுக்கும். 2 வகையில் நீங்கள் செம்பருத்தியை எடுத்துக்கலாம். முதல்ல செம்பருத்தி டீ. நார்மலாக நீங்கள் போடுற டீயில் செம்பருத்தி இதழ்களை வாஷ் பண்ணி போட்டு கொதிக்க வச்சு நார்மல் டீ மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது செம்பருத்தி பால். நார்மலாக நீங்கள் எடுக்கிற பாலில் 4-5 செம்பருத்தி இதழ்களை வாஷ் பண்ணி போட்டு கொதிக்க வைங்க. பர்பிள் கலராக